ரூ. 99 வந்து சிக்கன் சுக்கா பிரியாணி ப்ளஸ் இந்த எக் முட்டை கிரேவி. இது ரெண்டும் 99 எப்படி பார்த்தீங்கன்னா ஜில்ஜன் ஜேக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. நிறையா டென்ட் போட்டிருக்காங்க. அழகாக உட்காந்து ஒரு போர் செட்டு கீழே ஒரு டென்ட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற ஓப்பன் ஏரில் உட்காந்து சாப்பிடுமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல். ஆமாம், அந்த மாதிரி தான் பள்ளிப்பாளையம் கொடுத்துருவாங்க. இது அதையும் உங்கள்கிட்ட காட்டுறான். இந்த டேஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.